Hi friends, வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல் டே பை டே லைஃப் ஸ்டைல். டுடே ஸ்பெஷல் குலோப் ஜாமுன். கொஞ்சம் கூட கிராக் ஆகாமல் சூப்பராக குலோப் ஜாமுன் போடுறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பேக்கெட் குலோப் ஜாமுன் மிக்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவும் குலோப் ஜாமுன் மிக்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டும் போது கையில் ஆயில் தடவிட்டு உருட்டினீங்கன்னா உங்களுக்கு கிராக்ஸ் வரவே வராது. இப்போ நம்ம ஜாமுன் பண்ணுறதுக்கு ஜீரா ரெடி பண்ணிடலாம். நான் இதில் ஏலக்காய் பவுடர் போடலை, ஏலக்காய் எசன்ஸ் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா ஒரு பிட் அளவுக்கு கூட உங்களுக்கு கிராக்ஸ் இருக்காது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நீட்டாக இருக்கும். ஸோ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ரவுண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிராக்ஸே ஆகாது. இப்போ குக் ஆகிட்டுருக்கு. ரொம்ப சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் அண்ட் டேக் கேர்.